ஸோ இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் ஸோ ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம் ஆனால் ஃப்ரீ கிரில்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கேண்டில் லைட் டின்னருக்கு ரொம்பவே வந்து ஃபேமஸ். போல மெனுவில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் வந்துட்டு ரெண்டே டிஷ் தான் இருந்துச்சு. ஒன்று வந்து சிக்கன் சாலட், இன்னும் வந்து சிக்கன் காட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு டிஷ்ஷையுமே ஆர்டர் பண்ணிட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது வந்துட்டு வெல்கம் டிஷ், அதுதான் வந்து நேச்சோஸும் சாஸும் வந்துட்டு. ஸோ அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அடுத்து மெயின் கோர்ஸ். ஸோ இதில் வந்துட்டு ஜிஞ்சர் பிரெட், ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் காட்டும். ஸோ இதில் கிரில்டு சிக்கன், மஷ்ரூம், ஃப்ரைடு பொட்டேட்டோ வித் க்ரீம் டாப்பிங்ஸ் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்து சிக்கன் சாலட். ஸோ இதில் லெட்யூஸும் சிக்கனையும் வந்துட்டு கிரில் பண்ணிட்டு ஸோ டாப்பிங்ஸை க்ரீமும் பிரெட் ஸ்க்ரம்ஸும் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டுமே பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு செஃப் அப்படியே பாராட்டிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அப்படியே நீங்களும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை கைஸ்.